ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து வீடியோ ஏற்கனவே கட் ஆகிடுச்சு. நம்ம 2 டாக்ஸுக்கும் ஹெல்ப் பண்ணோம். பார்ட் 2 ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இங்கே பாருங்கள், இந்த டாக் சாப்பிடுது. இங்கே பாருங்கள், நாங்கள் ஃபோட்டோ எடுக்கோம். சாப்பிடுது. பாவமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கெலாம் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பாக பண்ணுங்க. பாருங்கள் சாப்பிடுது. இப்போ நம்ம வாங்க ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பலாம். இப்போ யூடியூப்ல போடும்போது டெய்லி போட மாட்டீங்க. இல்ல போடுவேன். நானும் வாங்கிட்டேன். நீ வீட்ல நாய் இருக்கு எனக்கு தெரியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க 2 நாய் சாப்பிட்டுட்டு இருக்கு. இங்கே ஒரு நாய் சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. போயிடுச்சு விடு. அது அந்த சைடு போய் சாப்பிடுது. அது காட்டுறான். சாப்பிடுது பயப்படுது. சாப்பிடுது. அப்புறமேட்டு பார்ட் 2